அஸ்ஸலாமு அலைக்கும். இதுக்கு பேர் சூஜடை, ரவா அடைன்னு சொல்லலாம், சூஜடைன்னு சொல்லலாம். ரவாக்கு இன்னொரு பேர் தான் சூஜி. இது செய்முறை, அதுக்குள்ள பொருட்கள்: ரவா 1 கிலோ, சீனி 1,4 கிலோ, முட்டை 20, நெய் 600, முந்திரி 50, திராட்சை 50, உப்பு 1 சிட்டிகை, கலர் பவுடர் 1 சிட்டிகை, ஒரு 5-6 ஏலக்காய், அந்த ரோஸ் எசன்ஸு 2 சொட்டு தான் போடணும். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த முட்டை 20ஐயும் உடச்சி ஒரு பாத்திரத்தில் ஊற்றிக்கங்க. ஊற்றிக்கிட்டு இது நல்லா கரண்டி வச்சுட்டு நல்லா உப்பு, அதில் 1 சிட்டிகை உப்பை போட்டுக்கிட்டு நல்லா அடிங்க. உப்பை போட்டுக்கிட்டு நல்லா முட்டையை அடிச்சுக்கோங்க. நல்லா கிளறணும், நல்லா அடிக்கணும். இருக்கும், அடியே பிடிக்காது. நல்லா கிண்டி விடுங்க, நல்லா கிண்டி விடுங்க, அடி பிடிக்காம. கடைசியில் அந்த முந்திரி திராட்சை வறுத்து வச்சுருக்குறோம்ல, அதை தூக்கி அதில் போட்டு தம்மில் போட்டுருங்க. அதை போட்டு தம்மில் போட்டு கீ நெருப்பை எடுத்துருங்க. கீ நெருப்பை எடுத்துகிட்டு நல்லா தம்மில் போட்டு மேலே எரியக்கூடாது. அப்படியே விசிறிக்கிட்டே இருங்க, எரியக்கூடாது. அது எரியக்கூடாது, அதுக்கு நிறைய சூடு தான் வரணும். சூடு வந்து விசிறிக்கிட்டே இருக்கணும், உள்ளக்க சூடு இறங்கணும். கீ நெருப்பு அதிகமாக இருந்தாலும்
அந்த தீஞ்சு போயிடும். மேலே எரிஞ்சாலும் தீஞ்சு போயிடும். அது தீயாத அளவுக்கு, அது எரியாத அளவுக்கு விசிறிக்கிட்டு செய்யுங்க. இப்போ சூஜிடை ரெடி ஆகிடுச்சு. நல்லா வெந்துருச்சு. நல்லா வெந்து அந்த கத்தி எடுத்து குத்தி பாருங்கள் எப்படி வெந்துருச்சுன்னு பதம் பார்க்குறதுக்கு. கத்தி எடுத்து இப்படி பார்த்தாக்கா அதில் ஒட்டாமல் இருக்கும். ஒட்டுனுச்சுன்னா உள்ளே மாவு இருக்குன்னு நினச்சிக்கோங்க. அப்புறம் அதை எடுத்துகிட்டு வந்து இந்த ஓரத்தை இது பண்ணி கட் பண்ணி ஓரத்தை அப்படியே இந்தமாரி செஞ்சு அதை செத்த நேரம் கொஞ்ச நேரம் கேஸில் வைங்க. அடியை வச்சுட்டு ஒரு பெரிய பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. பாத்திரத்தை எடுத்துகிட்டு கொட்டுங்க. அழகாக வரும். பெரிய ஒரு தாம்பலம், பெரிய தாம்பலம் மாரி எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு அதில் கொட்டினாக்கா அழகாக இருக்கும். அப்படியே வந்துடும். பார்த்தீங்களா, அழகாக வந்திருக்கு. கரெக்டான பதத்தில் அழகாக வந்திருக்கு. பார்த்தீங்களா, இப்படி தான் இருக்கும். இதுதான் சரியான பதம். கரெக்டாக வந்திருக்கு. இதை நீங்கள் கட் பண்ணி சாப்பிடலாம். அழகாக வந்துடும். இதை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். தேங்க்யூ.